சி நார்த் அமெரிக்காஸில் வந்து நம்மளுடைய வீட்டுக்கு கீழே பேஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நம்ம பழைய வீடியோஸ்லலாம் பார்த்துருப்போம். என்னுடைய ஹவுஸ் டூர் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் பேஸ்மெண்ட், அன்ஃபினிஷ்டு பேஸ்மெண்ட் எல்லாமே நான் வந்து காமிச்சிருந்தேன். ஸோ அந்த பேஸ்மெண்ட் வந்து இங்கே எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க, ஸோ அது ஓவராலாக ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி நடக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். அண்ட் பேஸ்மெண்ட் அப்படின்னும் போது லீகல் பேஸ்மெண்ட், இல்லீகல் பேஸ்மெண்ட் அப்படின்றது இங்கே சொல்கிறாங்க. ஸோ ரெண்ட்டுக்கு வரவங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க, சில பேருக்கு எதுக்கு போகிறது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் பற்றின டீட்டெயில்ஸும் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்கலான் இருக்கோம். வாங்க. பேஸ்மெண்ட் அப்படின்றது என்ன இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மெயின் லெவலுக்கு கீழே நம்ம ஊரில் வந்து ஃபவுண்டேஷன் மட்டும்தான் போடுவோம். ஸோ இங்கே ஃபவுண்டேஷன் இருக்கிற இடத்துல வந்து இவங்களுடைய ஃபர்னஸ், வாட்டர் ஹீட்டர் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்குன்னு தான் ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட் ரெடி பண்ணாங்க. ஸோ அந்த பேஸ்மெண்ட்டை வந்து இப்போது ஆஃப்லேட் வந்து லிவிங்காகவும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ஒரு வீடு அப்படின்னு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மேலே ஸ்பேஸ் இல்லாதபடிக்கு கீழேயும் ஒரு லிவிங் ரூம் அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி முதல்ல ரெடி பண்ணாங்க. ஸோ அது வந்து நார்மலாக ஃபினிஷ்டு பேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சில வீட்டில் வந்து இது எதுவுமே ஃபினிஷ் பண்ணாமல் அன்ஃபினிஷ்டு பேஸ்மெண்ட்டுன்னு இருக்கும். இது இல்லாமல் இப்போ வந்து ஃபினிஷ்டு பேஸ்மெண்ட்டையே நம்ம லீகலாக முடிக்கிறோம், இல்லை வந்து லீகலாக இல்லாமல் முடிக்கிறோம் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ லீகலாக முடிக்கிறோம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கிற சிட்டிக்கோட ரூல்ஸ் படி நம்ம கம்ப்ளை பண்ணி பண்ணுறது தான் லீகலாக ஃபினிஷ் பண்ணுறது. ஸோ நம்ம சிட்டிக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு நம்மளுடைய பில்டிங் பிளானை வந்து கொடுத்துட்டு பேஸ்மெண்ட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி தான் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கிடெக்ட் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம பிளான் ரெடி பண்ணுறோம். ஸோ அந்த பிளானை வந்து நம்ம சிட்டிக்கு வந்து அப்ரூவலுக்காக கொடுப்போம். அண்ட் அந்த பிளானை பார்த்துட்டு சிட்டி வந்து நம்மளுக்கு அப்ரூவல் வந்து ஓகே இது இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்கும். இல்லை நீங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாது, ரூல்ஸ் படி இதெல்லாம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க அமெண்ட் பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ மொத்தமாக நம்மளுக்கு வந்து ஒரு பிளான் வந்து அப்ரூவல் ஆகி நம்மளுக்கு பெர்மிட் வந்து கொடுப்பாங்க. பேஸ்மெண்ட் வந்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, அதுதான் ஃபஸ்ட்டு வந்து பில்டிங் பெர்மிட். ஸோ அந்த பில்டிங் பெர்மிட் நம்ம வாங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த ஃபேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் நம்ம பிளான் வாங்கினதுக்கப்புறம் ஃபேஸ் பை ஃபேஸாக தான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு ஃபேஸோ, இப்போ ஒரு பில்டிங்கை நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இங்கே வால் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல்ஸ் வயரிங் கனெக்ஷன்ஸ் இருக்குது, ப்ளம்பிங் இருக்குது, இங்கே வந்து இன்சுலேஷன் சொல்லுவாங்க. ஸோ இன்சுலேஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேக்டருமே பார்த்தீங்கன்னா பில்டிங் சிட்டி வந்து உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துட்டு தான் நீங்கள் நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பே போக முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரேமிங் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஃப்ரேமிங் முடிச்சோன்னா நம்ம வந்து சிட்டிக்கு கூப்பிட்டு ஓகே ஃப்ரேமிங் முடிச்சாச்சு, நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவங்க வந்துட்டு அந்த பெர்மிட்டில் வந்து கொடுத்துருக்க அந்த ரூல்ஸ் படி அது இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு ஓகே நெக்ஸ்ட் ஸ்டெப் நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி ப்ரொசீட் பண்ணுங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய ரூல்ஸ் படி தான் நம்ம பண்ணியிருக்கணும். அவங்க இன்ஸ்பெக்ட் பண்ணி அவங்க அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பே போக முடியும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு வந்து லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன். இது இல்லாமல் நம்ம வந்து சும்மா நம்ம மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம், வேறு எந்த ஒரு கமர்ஷியல் யூஸ்க்காகவோ இல்லை ரெண்டலுக்காகவோ நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல அப்படின்னா நம்ம சிட்டிக்கிட்ட அப்ரூவல் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்மளுடைய இஷ்டப்படி உள்ளே வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அதை வந்து நம்ம ரெண்ட்டுக்குன்னு விடுறாங்க இங்கே. பட் விட்டால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் வந்து இருக்காது. ஸோ அது என்ன அப்படின்றதையும் நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ வந்து லீகலாக பேஸ்மெண்ட் ஃபினிஷ் பண்ணுறதுனால என்ன சேஃப்டி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கீழே தான் ஃபர்னஸ் எல்லாமே இருக்கு இல்லையா. ஸோ அந்த ஃபர்னஸ்லேருந்து சில நேரத்தில் வந்து சரியா இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஃபயர் ஹசார்ட் வந்து இருக்குது. ஸோ அந்த சேஃப்டிக்காக லீகல் பேஸ்மெண்ட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபயர் ரேட்டட் வால்ஸ் தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈவன் அந்த சீலிங்லலாம் கொடுக்குற லைட்டு பார்த்திங்கன்னா அதுவுமே உங்களுக்கு வந்து இப்போ பாட் லைட்ஸ் போடுறதா இருந்தாலும் அதை சுற்றி உங்களுக்கு வந்து ஃபயர் ரேட்டடாக இருக்கணும். ஸோ அதுக்குன்ட்டு ஸ்பெசிஃபிக்ஸ் இருக்குது. வால்ஸும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ திக்னஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்ஷனும் பண்ணுவாங்க. ஸோ வயரிங் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கா, ப்ளம்பிங் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கா, அண்ட் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கு இல்லையா. ஸோ இங்கே கீழே பேஸ்மெண்ட்டில் இல்லீகல் பேஸ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா விண்டோஸ் வந்து ரொம்ப சின்ன சைஸில் தான் கொடுத்துருப்பாங்க.
3/4 அந்த மாதிரி தான் சில பேஸ்மெண்ட்ஸில் இருக்கும். ஆனால் வந்து ஒரு லீகல் பேஸ்மெண்ட் அப்படின்னு எடுத்திங்கன்னா நீங்கள் அந்த விண்டோ வழியாக எஸ்கேப் ஆகிற அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி எமர்ஜென்சி விண்டோஸும் இதில் இருக்கும். ஸோ அதனால் எந்த ஒரு பிரச்சனைனாலும் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் இல்லாதபடிக்கு உங்களுக்கு அப்படி ஒரு ஃபயர் எஸ்கேப் ரூட்டும் கொடுத்துருப்பாங்க. அண்ட் செப்பரேட் என்ட்ரன்ஸும் நம்ம கொடுப்போம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி ஃபீச்சர் லீகல் பேஸ்மெண்ட்டில். ஸோ அதனால தான் ரெண்ட்டுக்கு போகிறவங்க மெயினாக வந்து லீகல் பேஸ்மெண்ட்டாக இருந்ததை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இன்னும் வந்து ஏன் இல்லீகல் பேஸ்மெண்ட் வந்து நம்மளுக்கு ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு லீகல் பேஸ்மெண்ட்டை விட அது கொஞ்சம் சீப்பராக கிடைக்கும் அப்படின்றதுனால நிறைய பேர் இல்லீகல் பேஸ்மெண்ட்டும் போவாங்க. அண்ட் இதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டெனன்ஸ்க்கும் ஓனர்ஸ்க்கும் வந்து பிரச்சனை ஏதாவது வருது அப்படின்னா, இஃப் இட் இஸ் அ இல்லீகல் பேஸ்மெண்ட் அவங்க வந்து சிட்டிக்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட்டும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய கேசஸும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணும்போது சிட்டி வந்து உங்களுக்கு பேஸ்மெண்ட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ஒரு வேளை அது வந்து உங்களுக்கு இல்லீகல் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவங்க ஹெஃப்டி ஃபைன்ஸும் போடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் அது உங்களுக்கு வந்து லீகலாக ஃபினிஷ் பண்ணால் தான் நெக்ஸ்ட் நீங்கள் பேஸ்மெண்ட் ரெண்ட்டுக்கே விட முடியும் அப்படின்ற மாதிரி கிளாஸ் போட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து லீகலாக ஃபினிஷ் பண்ணணும். இஃப் யூ ஆர் பிளானிங் டு ரெண்ட் அவுட், அதாவது ரெண்ட்டுக்கு விடுறதும் இல்லை, இப்போ நம்ம ஏர்பிஎன்பி மாதிரி பண்ண போகிறோம், இல்லை வேறு ஏதாவது நம்ம வந்து கமர்ஷியலாக அதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அந்த ஸ்பேஸ்க்கு அப்படின்னா லீகல் பேஸ்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணுறது தான் அங்கே வந்து சேஃப்டியான ஒன்று. பேஸ்மெண்ட் ஃபினிஷ் பண்ண போகிறோம் அப்படின்னா இப்படி தாங்க இருக்கும். ஸோ இனிஷியலாக வந்து நம்மளுக்கு வால் ஏற்கனவே இருக்குது. ஸோ அதுக்கு மேலே உடன் இந்த ஸ்ட்ரக்சர் போட்டு ஃப்ரேமிங் தான் ஃபஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த கிச்சன் இங்கே இருக்குது, பாத்ரூம்ஸ் எங்கே இருக்குது, பெட்ரூம்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவுக்கும் அவங்க இந்த மாதிரி உடன் ஸ்ட்ரக்சர் போட்டு ஃப்ரேமிங் இதை வந்து முடிச்சிடுவாங்க. அண்ட் இந்த ஃப்ரேமிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா கூடவே அவங்க வந்து பேரலாக பண்ணுறது வந்து இந்த எலக்ட்ரிக்கல் வயர் கனெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ ஸ்விட்ச் எங்கே வரணும், எந்தெந்த மாதிரி ப்ளக் டைப் எந்தெந்த இடத்துல வரணும், இப்போ எலக்ட்ரிக்கல் ஸ்டவ்னால் அதுக்கு ஒரு சாக்கெட், ஸோ அதெல்லாமே பிளான் பண்ணி அவங்க எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன்ஸும் கொடுத்துட்ருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து அவங்க பண்ணுற விஷயம் என்ன பார்த்திங்கன்னா, நம்ம ப்ளம்பிங்க்காக ஸ்பேஸ் உடச்சி விட்டுருப்பாங்க. ஸோ அதை ஏற்கனவே நம்மளுக்கு ப்ளம்பிங் பண்ணுறதுக்கு அவங்க கீழே நம்மளுக்கு ஏற்கனவே ப்ளம்பிங்க்கு ஃபிக்சர் இருந்ததுன்னா அங்கே இருந்து அவங்க வந்து ட்ரென்ச் பண்ணிவிட்டு எந்தெந்த ஏரியாவுக்கு வேணுமோ, கிச்சனுக்கு வேணும், பாத்ரூம்ஸ்க்கு வேணும், ஸோ அந்த இடத்துல எல்லாத்துக்கும் அவங்க வந்து அந்த பைப் கனெக்ஷனுக்காக அதை ட்ரென்ச் பண்ணி அந்த ஏரியாவுக்கு அந்த பைப்பெல்லாம் வந்து இழுப்பாங்க. ஸோ இந்த ஃப்ரேமிங், இந்த வயரிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் இந்த இனிஷியலாக இவங்க இந்த ஃப்ரேமிங் முடித்ததுக்கப்புறம் நம்ம ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்கு கூப்பிடணும். ஸோ அவங்க வந்து இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, ட்ரென்ச்சிங்கு கரெக்டாக பண்ணியிருக்கீங்க, வயரிங் வந்து கரெக்டாக இருக்குது, ஸோ சீலிங்கில் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் நெக்ஸ்ட்டு ட்ரை வால்க்கே போக முடியும். ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து லீகல் பேஸ்மெண்ட்டில் வந்து டிலே பண்ணுற ஒரு விஷயம். அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரேம் மேலே இப்போ அவங்க அந்த ட்ரை வால் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 2 உட்டன் ஸ்ட்ரக்சருக்கு மேலே வந்து அவங்க இந்த சைடு அந்த சைடு வந்து உங்களுக்கு ஃப்ரேமிங் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலேயும் பார்த்திங்கன்னா அப்படி தான் ட்ரை வால் போட்டு அண்ட் இன்சுலேஷன் எல்லாமே பண்ணி முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு ட்ரை வால் வந்து இப்படி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுக்கு மேலே தான் அவங்க வந்து உங்களுக்கு பெயிண்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து சைடு என்ட்ரன்ஸ்க்கு விட்ட ஸ்பேஸை, ஸோ அதை வந்து அவங்க என்ட்ரன்ஸ் எடுத்து நம்மளுக்கு டிக் பண்ணி நம்மளுக்கு ஒரு ப்ரைவேட்டாக என்ட்ரன்ஸ் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ அந்த இதையும் வந்து ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் நம்மளுக்கு ஒரு உடன் பிளேட் வச்சு அவங்க அடைச்சிட்டு போயிடுவாங்க நைட்டில். ஸோ கோல்டு அரெஸ்ட் ஆகிறதுக்கு அந்த மாதிரி எல்லாமே பண்ணுறதுக்காக அவங்க அதையும் வந்து ஸ்பேஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ இவ்வளோ திக்னஸில் ட்ரை வால் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து ரூல்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து அவங்க அதனால தான் பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மறுபடியும் அவங்க வந்து அப்ரூவலுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் ட்ரை வால் கரெக்டாக போட்டிருக்காங்களா இல்லையா, இந்த திக்னஸில் இருக்குதா, ஃபர்னஸ் கிட்ட இருக்கிற திக்னஸ் வந்து ஜாஸ்தி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குங்க. ஸோ அதுக்கு தான் ஒவ்வொரு வாட்டியும் வந்து அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ நம்மளுக்கு செப்பரேட்டாக இப்போ என்ட்ரன்ஸ்க்கான ஸ்டேர்ஸ் இங்கே வந்துடுது. அண்ட் ஃபுல்லாக நம்மளுக்கு ஃப்ளோரிங், கேபினட்ஸ் போட்டு, பாட் லைட்ஸ், அப்புறம் ரூமுக்கு தனியாக லைட்ஸ், ஸோ இதெல்லாம் போட்டு நம்மளுக்கு ஒரு ஃபுல்லாக வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க.
அதுக்கப்புறம் நம்ம அப்ளையன்சஸ் அவங்களுக்கு வாங்கி கொடுத்தா அதையும் அவங்க ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்கங்க. ஸோ இப்படி தான் நம்மளுக்கு வந்து இங்கே ஒரு லீகல் பேஸ்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம். இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ண டீட்டெயில்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பேஸ்மெண்ட் பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருப்பீங்க. எப்படி இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடச்சிருக்கும். லீகல் இல்லீகல் பேஸ்மெண்ட் பற்றின ஐடியாவும் உங்களுக்கு கிடச்சிருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம சீக்கிரமாக சந்திப்போம். என்னுடைய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.